நடந்து 7-8 5 மணி நேரமாக வெயிட் பண்ணி தண்ணி கூட குடிக்காமல் கஷ்டப்பட்டு எப்படியோ புனித சவேரியாரையும் பார்த்து விட்டோம். இந்த திருப்பலிக்கு வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் பசியாக இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீங்களோ என்ன தெரியலை. நீங்கள் உடல் நலத்தோடு இருக்கிறீர்களா என்று கூட தெரியாது. இது எல்லாம் நாம் கடவுளுக்காக புனித சவேரியாருக்காக செய்த சில தியாகங்கள். இன்று மாசற்ற குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த மாசற்ற குழந்தைகளுடைய வரலாறு நமக்கு தெரியும். இந்த திருவிழாவுடைய வரலாறு நமக்கு தெரியும். இந்த திருவிழாவில் இருந்து இந்த காலகட்டத்தில் இன்றைய நாட்களில் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? அன்றைய காலத்தில் ஏரோது தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று நினைத்து தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகள் அரசனாக முடியாதோ என்று பயந்து இஸ்ராயலுடைய அரசன் வந்து விட்டானா அவன் எங்கே இருக்கிறான் என்று கண்டுபிடிக்க முடியாத ஆதங்கத்திலே 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொலை செய்கிறான். இதில் இருந்து ஏரோதுகிட்ட இருந்தது என்னது? பதவி ஆசை. எனக்கு பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ, எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளைகள் அரசராக முடியாதோ, அந்த பதவி ஆசை. How many of us even today moved by the hungry power like Herod? I want power. I want it for my child. I want it for my family. How many of us பதவிக்காக எத்தனை பேரை நசுக்குகிறோம்? நமக்கும் ஏரோதுக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டாவதாக இந்த நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது, புனித யோசேப்பு கனவிலே ஆண்டவர் சொன்னதை கேட்டார். ஆண்டவர் யோசேப்பிட்ட பேசினார், திருமுழுக்கு யோவானுடைய அப்பா அம்மாவிட்ட பேசினார், கன்னி மரியாவிட பேசினார். உங்கள்கிட்ட என்னிடம் பேசாமலா இருப்பார்? நினைச்சு பாருங்க. அந்த அளவு நம்ம ரொம்ப மோசமானவங்களா? ஆண்டவர் அவங்கள்ட்ட எல்லாம் பேசினாருன்னா நம்மகிட்ட பேச மாட்டாரா? ஆமா, நாம கேட்கிறோமா? Just like he talked to Saint Joseph, he talks to you and to you, me. Especially when there is a problem. Especially when your children are at risk. Do you listen? Do I listen? அப்ப ஆண்டவர் புனித யோசேப்புக்கு பேசியது போல என்ன சொல்றார்? உன்னுடைய குழந்தைக்கு ஆபத்துப்பா, உன்னுடைய மனைவியும் கூட்டிக்கிட்டு, குழந்தைய மட்டும் கடத்திட்டு போகாத, உன்னுடைய மனைவியும் கூட்டிக்கு எழுத்துக்கு போ. அப்ப சூசைப்பர் என்ன சொல்லியிருப்பார்? ஐயா, 1 வீக் டைம் கொடுங்க ஐயா, என் குழந்தை இப்பதான் பிறந்து 8 நாள் தான் ஆச்சு, கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா, நான் பக்கத்தில் உள்ளவங்க நான் சொல்லிட்டு போறேன் ஐயா, வீடு வாடகை எல்லாம் செட்டில் பண்ணல ஐயா, ரவோட இரவா எப்படி ஓடுறது ஐயா, ஐயா ஏஞ்சல் கடவுள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா சொல்லியிருப்பாரா இல்லையா? இல்ல யோசேப்பு சொல்லியிருப்பாரா? ஐயா இது கஷ்டம், ராத்திரியோட ராத்திரியா நான் டிக்கெட் புக் பண்ணல ஐயா, காருக்கு அரேஞ்ச் பண்ணல ஐயா, ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கல ஐயா, இந்த நேரத்தில் நான் எப்படி ஐயா போவேன்? கடவுள்கிட்ட சொல்லி கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா கேட்டிருக்கலாமா இல்லையா? So try to understand that God, when speaks to Joseph, he was able to listen, but not many of us are able to listen. நாமும் சூசையப்பர் போல, மரியா போல, திருமுழுக்கு யோவானுடைய அப்பா அம்மா போல கேட்டிருப்போம்னா நம்ம வாழ்க்கை இன்னும் மேம்பாடு அடைந்ததாக இருக்கும். மூன்றாவதாக இந்த நற்செய்தியிலிருந்து நாம் கல்றது, இன்னைக்கும் இந்த திருவிழாவிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடியது, டுடே ஆல்சோ, இன்னைக்கு கூட நிறைய ஏரோதுக்கள் உங்க குழந்தைகளை நசுக்கிறாங்க, நசுக்கி கொண்டே இருக்கிறாங்க. நீங்க சிந்தித்து பாருங்க. ஒரு பெரிய ஏரோது நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் கெடுக்கிற ஏரோது என்னது? போதை பழக்கம், அடிக்ஷன் டு ட்ரக் சப்ஸ்டன்ஸ். He is like Herod, a habit that destroys studies, life, and you take to drugs. We are not able to save our children. We don't know them. These are modern day Herods today.
நம்முடைய குழந்தைகள் பள்ளியிலேயே இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது ஒரு ஏரோது போலதான். ஏரோது நம்ம பிள்ளைகளை கெடுக்கிறான். எத்தனை பேர் விழிப்பா இருந்து அதை தடுக்கிறோம்? பல பேரால தடுக்க முடியல, அதை கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா நமக்கு மற்ற கவலைகள் இருக்கிறது. நம்ம கண்டுபிடிக்க முடியாம கடைசியில் என்ன பண்றோம்? ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்ல போட்டு எல்லாமே இழந்து கஷ்டப்படுகிறோம். இந்த போதை பழக்கம் ஒரு ஏறுவது இல்லையா? இன்னும் ஒரு சில பேரை பாருங்க, எப்பவுமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இது ஒரு ஏறுவது மாதிரி தெரியலையா உங்களுக்கு? This is also a herod. Your addiction that destroys your habit, that destroys your goodness, that destroys the talents that God has blessed you with. And as a result, you're not able, you're just addicted to something else. That is a herod. That is destroying your child. And therefore, எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஏராளமான ஏரோதுகள் உங்கள் குழந்தைகளை நாசப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதை நீங்களும் நானும் தடுக்கணும். இதை தடுக்கிறதுக்கு வழி கூட ஆண்டவர் சொல்லுவார். ஆனா நம்ம கேட்க மாட்டோம். மற்ற எவனோ சொல்றதுதான் கேட்பான். ஆண்டவர் சொல்வதை நாம கேட்கணும். இது தடுக்கிறதுக்கு இப்ப இந்த போதை பழக்கம் மட்டும் கிடையாது, பொறாமை. ஒரு சில பேருடைய பொறாமையை பார்க்கணும். ஒரு சில பிள்ளைகள்கிட்ட நீ சொன்னது தப்புன்னு சொல்லி பாருங்க, அவங்க குடும்பமே வந்து உங்களை அடிக்கும். அவங்க குடும்பமே வந்து ஏன் பிள்ளைய போய் எப்படி சாமி சொல்லுவா? நான் பங்கு பேரவல எப்படி இருக்கேன், கோயர்ல நான் தான் முக்கியம், ஏன் பிள்ளைய போய் நீ எப்படி சொல்லுவா சாமி? இட்ஸ் a herod. ஏரோது. ஏன் பிள்ளைய தட்டி கேட்கறது கிடையாது, அது ஏரோது. அது ஒரு மாடர்ன் டே ஏரோது. பொறாமை. படிக்காமலாம் ஆசிரியரை மிரட்டி மார்க் வாங்குறது ஹெரோடு. So we can go on. நிறைய நம்ம பேசலாம். இன்னைக்கு நம்முடைய வரவு வந்து புனித சவேரியாருடைய ஆசிரியரை பெறுவது நிறைய பேர் பெற்றிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பேர் லைன்ல நிற்பாக. நமக்காகவும் நம்மை நம்பி நம்முடைய வீட்டில் இருக்கிறவர்களுக்காகவும் மன்றாடுவோம். சிறப்பாக நாளைய தினம் திருக்குடும்ப திருவிழா. நாம் எல்லாம் ட்ரெயினில் இருப்போம். ட்ரெயினில் இருந்தாலும் திருக்குடும்பத்துடைய ஆசீர் வேண்டியும் மன்றாடுவோம். இங்கே இருக்கிற எல்லா குருக்களும் என்னை விட அருமையாக பிரசங்கம் வைப்பாங்க. All these priests will preach very well, better than me. ஆனால் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறார் ஃபாதர் பெட்ரிஷியோ, த ரெக்டர் ஆஃப் திஸ் பிளேஸ். ஸோ அதனால் நான் பெரிய ஆள் நீங்கள் நினைக்காதீங்க, நான் அப்படின்னு நினைக்கல.